வணக்கம் நண்பர்களே. அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸ், திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில். நாங்கள் இந்த பிஸ்னஸில் வந்து லாஸ்ட் 20 இயர்ஸாக என்னோடய அனுபவம் இருக்குது. ஆண்டர்ப்ரனராக 4 இயர்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 250 டிஜி பண்ணியிருக்கிறேன். என்டையர் கேரியில் நான் பண்ணியிருக்க வந்து 2000 நம்பர்ஸ் பண்ணியிருக்கேன். மோர் தென் 2000 நம்பர் பண்ணியிருக்கேன். 2000 நம்பர்ஸும் வந்து கரெக்டாக சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர், எந்த இடத்துலையும் ஃபெயிலியர் ஆகலை. சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பார்த்திங்கன்னா, சேல்ஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமோ அதே அளவுக்கு சர்வீஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். என்னோடய ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா டிஜி சைசிங்னால் எந்த இடத்துல எந்த கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை ரெக்கமெண்ட் பண்ணி அதை வச்சு அவங்க ஏர்ன் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறதான் என்னோட இது. உங்களுக்கு ஒரு ஜென்செட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை என்னட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அது கரெக்டான ப்ராடக்டாக உங்களுக்கு கிடைக்கும். கமர்ஷியலாகவும் சரி, பொருளாகவும் சரி, அது நல்ல பொருளாக உங்களுக்கு கிடைக்கும். என்னோடய கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, அந்தமான் நிக்கோபார், சென்னை, கோயம்புத்தூர் எல்லா இதுலேயும் இருக்கிறாங்க. இந்த வருஷம் நாங்கள் புதுசாக கோயம்புத்தூர்லேயும் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜென்செட் வேணும்னு நினைக்கிற இடத்துல அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா, நான் பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் மினிமம் மார்ஜினில் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நம்பர் ஆஃப் டிஜி சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. என்ன காரணம் கேட்டால், இது வந்து போட்டி உலகம். ஒரு இடத்துல கொட்டேஷன் வாங்கும்போது அதை கம்பாரிசன் வந்து எல்லா கஸ்டமர்ஸும் கம்பாரிசன் பண்ணி தான் வாங்குவாங்க. ஜென்செட்டுக்கு வந்து எப்போவுமே அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸுங்க வந்து ஒரு பயோனியர் டீலராக தான் நாங்கள் இருக்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவிலில் அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸோட சர்வீஸும் சரி, சேல்ஸும் சரி, ஒரு தவிர்க்க முடியாத டீலராக நாங்கள் இருக்கிறோம். கண்டினியூஸாக எல்லா லீடிங் பிராண்டுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். கிளோஸ்கர், அசோக் லேலண்ட், ஈச்சர், இப்போ பௌதீன், 4 ப்ராடக்ட் ஹெச்எஸ்பியில் வந்து பௌதீன் பெர்ஃபெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 4 ப்ராடக்ட்டுமே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக பண்ணிட்டோம். மாதம் எல்லாருக்கும் பில்டிங் கொடுத்துட்ருக்கோம். 3 நம்பர் 4 நம்பர் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட ஸ்ட்ரென்த்து. தேங்க்யூ.